மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து சாப்பிட்டு 19 குழந்தைகள் உயிரிழந்த விவகாரம் தமிழ்நாட்டையே உலுக்கியது. தற்போது இந்த கோல்ட்ரிப் சிறப்பு மருந்து நிறுவன உரிமையாளர் ரங்கநாதன் சென்னையில் வைத்து கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னை அசோக் நகரில் இருந்த மருந்து நிறுவன உரிமையாளரை கைது செய்து மத்திய பிரதேச போலீசார் தற்போது கைது செய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். கடந்த செவ்வாய்க்கிழமை காஞ்சிபுரத்தில் உள்ள மருந்து நிறுவன அலுவலகத்தில் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் ஒட்டப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து சாப்பிட்டு 19 குழந்தைகள் உயிரிழந்த விவகாரம் குறித்து தற்போது அந்த கோல்ட்ரிப் நிறுவன மருந்து உரிமையாளர் தற்போது சென்னையில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். கோல்ட்ரிப் சிறப்பு மருந்து நிறுவன உரிமையாளர் தற்போது சென்னையில் வைத்து கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னை அசோக் நகரில் இருந்து மருந்து நிறுவன உரிமையாளரை மத்திய பிரதேச போலீசார் கைது செய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த செவ்வாய்க்கிழமை காஞ்சிபுரத்தில் உள்ள மருந்து நிறுவன அலுவலகத்தில் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் ஒட்டப்பட்டது தற்போது குறிப்பிடத்தக்கது. மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து சாப்பிட்டு 19 குழந்தைகள் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக தற்போது அந்த கோல்ட்ரிப் நிறுவன மருந்து உரிமையாளர் ரங்கநாதன் சென்னையில் வைத்து மத்திய பிரதேச போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சென்னை அசோக் நகரில் இருந்த மருந்து நிறுவன உரிமையாளரை மத்திய பிரதேச போலீசார் கைது செய்திருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. கோல்ட்ரிப் மருந்து நிறுவன உரிமையாளர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இருமல் மருந்து அருந்திய குழந்தைகள் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக அந்த கோல்ட்ரிப் மருந்து நிறுவன உரிமையாளர் ரங்கநாதன் மத்திய பிரதேச போலீசாரால் தற்போது கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.